நிறைமொழி மாந்தர் பெருமை நீலத்து மறைமொழி காட்டிவிடும். அதிகாரம் 3 நீத்தார் பெருமை. பற்றுகளை விட்ட ஆன்றோர்களின் பெருமை, அதாவது துறவியர்களின் பெருமை. இன்றைய திருக்குறள் 28 நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும். பொருள்: அறிவு நிறைந்த சான்றோரின், அதாவது துறவியரின் அருமை பெருமைகளை உலகத்தில் அவர்கள் எழுதி வைத்து சென்ற நல்ல நூல்களே எடுத்து கூறும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். நன்றி. 3264. நன்றி. வணக்கம்.